பல்லுயிர்களுக்கானது பூமி என்ற என்னுடைய கட்டுரை தொகுப்பு மதுரை புத்தக திருவிழாவில் காக்கைக்கூடு எண் 65 கிடைக்கும். பழனி மலைத்தொடரினுடைய பல்லுயிர் சூழல் மற்றும் காட்டுயிர்கள் மீதான அழுத்தம், அவை எப்படி அழிந்து வருகிறது என்பது குறித்த விரிவான கட்டுரைகள், ஒளி மாசு, பருவநிலை பிறழ்வு முதலான பல சூழலியல் பிரச்சனைகளை சார்ந்து நான் எழுதியிருக்கிற இந்த நூல் தற்போது மதுரை புத்தக கண்காட்சியில் காக்கைக்கூடு எண் 65 கிடைக்கும். சமீபத்தில் இந்த நூலுக்கு கம்பம் பாரதிய தமிழ் இலக்கிய மன்றம் விருது வழங்கி கௌரவித்தது. அவசியம் படித்து பாருங்கள். நன்றி.